ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏவி அழகு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கஷாய பொடி தான் பார்க்க போகிறோம். இது சைனஸ், ஆஸ்துமா, தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் இதுக்கெல்லாம் நல்லாவே கேட்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் அமுத்திடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, ரொம்பவே ஈஸியான முறையில் இந்த கஷாய பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கஷாய பொடி ரெடி பண்ணுறதுக்கு நான் 11 பொருட்களை வாங்கி வச்சுருக்கேன். சுக்கு 200 கிராம் அளவுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். சதக்குப்பை 100 கிராம், வால்மிளகு 100, திப்பிலி 100, கண்டங்கத்திரி 100 கிராம், அதிமதுரம் 100 கிராம், நறுக்கு மூலம் 100 கிராம், ஓமம் 20 கிராம் அளவு, கருஞ்சீரகமும் 20 கிராம் அளவு, அக்கரா 100 கிராம் அளவு, சித்தரத்தை 100 கிராம். வாங்க, இப்போ இந்த பொருளை எல்லாத்தையுமே வறுத்து கஷாய பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈஸியாக வறுக்கக்கூடிய பொருளை போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். சதக்குப்பையை நான் இப்போ சேர்த்திருக்கேன். இந்த கை விடாமல் ஒரே மாதிரி வறுத்து எடுக்கணும். இந்த பவுட்ரு வீசிங் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கும், அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது அந்த மாதிரி உள்ளவங்க இதை தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல பொருள். எடுத்துருக்கிற எல்லா பொருளுமே சளியை போக்கக்கூடிய தன்மை உள்ளது. அடிக்கடி இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி சாப்பிடும்போது சளியை அப்படியே நெஞ்சுக்குள்ளேயே அடைச்சி வச்சிரும். இந்த மாதிரி நம்ம நாட்டு மருந்தெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது எல்லா சளியையுமே அறுத்து வெளியே கொண்டுட்டு வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப நல்ல பொருட்கள் இது எல்லாமே. இப்போ சதக்குப்பை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுத்ததான் திப்பிலியை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த பவுட்ரு 6 மாதம் வரைக்கும் பூச்சி எதுவுமே வராமல் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். சீக்கிரமாக வறுபடுற பொருளை எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்துக்கங்க. பாருங்கள், இதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அடுத்ததான் கருஞ்சீரகமும் ஓமமும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கங்க. இது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிறனால ரெண்டுமே சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் ரெண்டையும் ஒன்றா நான் சேர்த்திட்டேன். அடுத்ததாக வால்மிளகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வீடியோ கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா எல்லாத்தையுமே வறுக்கிறத காட்டினா பெரிய வீடியோவாக இருக்கும். அதனால் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் திப்பிலி, சதக்குப்பையெல்லாம் எப்படி வறுத்தனோ அதே மாதிரியே எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கண்டங்கத்திரியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நறுக்கு மூலம் இதை நல்லா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மெதுவாக வறுத்து எடுங்க. ஏன்னா இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கிற ஐட்டம் எல்லாமே கொஞ்சம் வறுபடுறதுக்கு டைம் ஆகும். நீங்கள் ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் தீயை ரொம்ப கம்மியாக வச்சே வறுத்தெடுங்க. அதே மாதிரி சுக்கையும் நல்லா உடச்சி விட்டு
கம்மியான தீயில வச்சே வறுத்து எடுத்தீங்கன்னா தான் நல்லா உள்ள வரைக்குமே சூடாகி வறுபடும். பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அடுத்ததாக சித்திரத்தை வந்து இருமலை வந்து அப்படி கட்டுப்படுத்தும். வறட்டு இருமல்லாம் உள்ளவங்க சித்திரத்தையை வந்து நல்லா கடித்து கொஞ்சம் நேரம் வாயில் வச்சு அந்த சாறை முழுங்குனீங்கன்னா அந்த வறட்டு இருமலே வராது. அந்த அளவுக்கு இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை சித்திரத்தில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்ததாக அக்கராவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அக்கராவும் நல்லா குச்சி மாதிரி இருக்கிறனால வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இதை வறுத்து எடுத்துக்கங்க. அக்கராவையும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்ததாக அதிமதுரத்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதிமதுரத்தையும் ரொம்ப பொறுமையாகவே வறுத்து எடுக்கணும். இதுக்கு முன்னாடி நான் இந்த பொருளை எல்லாத்தையுமே வச்சு கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன். அது வந்து அப்பப்போ இடித்து போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் உடனே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ மிஷினில் கொடுத்து இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் சின்ன கன்று உள்ள ஜல்லடையில் சலித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஜல்லடையில் மேல் பகுதியில் வர்ற அந்த திப்பி மாதிரி உள்ள பொருளை எதையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதையும் சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை குடிக்கலாம். சளிக்கு ரொம்ப நல்லது. அதை இன்னொரு டப்பாவில் நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் அந்த பொடி. இது வந்து நல்லா சளிச்ச பொடி. இதை வேறு டப்பாவில் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது எனக்கு 1 கிலோ அளவுக்கு இந்த பொடி கிடச்சிச்சு. என் பொண்ணு வந்து ஆஸ்துமாவால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அடிக்கடி டாக்டர்கிட்ட நான் கூட்டிகிட்டு போவேன். இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு சளியை வந்து அப்படியே உள்ளேயே தங்கி இருந்துச்சு. அடிக்கடி அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டா. நைட்டில் தூங்க முடியாமலாம் கஷ்டப்பட்டா. நாங்கள் இந்த பொடியை 7 வருஷமாக நான் அவளுக்கு செஞ்சு கொடுத்தேன். இப்போ வந்து வீசிங்கே வர்றதே கிடையாது. வீட்டில் நாங்கள் எல்லாருமே வந்து வாரத்தில் 1 வாட்டினாலும் இதில் கஷாயம் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கஷாயத்தை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்களும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இப்போது டாக்டர்கிட்டையே என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறது கிடையாது. நல்லா ஓடுவா. முன்னாடிலாம் ஓடுறக்கே பயப்படுவா, மூச்சு வாங்குன்ட்டு. இப்போ நல்லா விளாட்றா. இப்போ இந்த பொடியை வந்து எந்த அளவு நீங்கள் எடுத்து ஒரு நேரத்துக்கு சாப்பிட்லான்னு நான் காட்டுறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒரு வேளைக்கு சாப்பிட்ற அளவு. இதில் 1 ஸ்பூன் அளவு தேன் கலந்து நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு அப்படியே எடுத்து சாப்பிடுங்க. நைட் டைமில் இருமல்லாம் வந்து தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இருமலே வராது. நல்லா தூங்கிடலாம். அந்த மாதிரி தொண்டை கரகரப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறக்கும் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாயிரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான கஷாய பொடி பார்த்தீங்களா? பார்த்ததோட சும்மா இருக்காதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே நாட்டு மருந்தை மறந்து போயிட்டோம். இங்கிலீஷ் மருந்தை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். திருப்பி நம்ம நாட்டு மருந்துக்கே மாறலாம். இந்த மாதிரி நாட்டு மருந்தெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு நோயே வராது கடைசி வரைக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பழமொழி மாதிரி நம்மளும் நோய் இல்லாமல் வாழ்வோம். எங்கள் வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.